ஓம் நம சிவாய். நீங்க பார்த்ததுலயே ரொம்ப அரிதான சக்தி வாய்ந்த ருத்ராட்சம் எதுன்னு தெரியுமா? அது ஒருமுக ருத்ராட்சம். ஏக்முகி ருத்ராட்சம்னு சொல்லுவாங்க. சிவபுராணத்துல பார்வதி கிட்ட சிவபெருமானே ருத்ராட்சத்தோட மகிமைய சொல்றார். ஒருமுக ருத்ராட்சம் சாட்சாத் சிவபெருமானோட வடிவம். இத சிவலிங்கத்தின் சிறிய வடிவம்னு சொல்லுவாங்க. இதை அணிவதனால என்னென்ன பலன்கள் கிடைக்கும்? இந்த ருத்ராட்சத்தை பார்த்தாலே போதும், மிகப்பெரிய பாபங்களும் கரைஞ்சு போகும். பிரம்மஹத்தி போன்ற கடுமையான பாபங்கள் கூட விட்டு விலகி போகும். இத தொட்டாலே புத்தியும் ஆன்மாவும் சுத்தமாகும். இத அணிஞ்சவங்க இம்மையில், அதாவது வாழ்கின்ற காலத்துல நன்மையையும், மறுமையில் அதாவது இறுதி காலத்துல மோட்சத்தையும் பெறுவாங்க. மோட்சத்துல சிவலோகத்தை அடைஞ்சு சிவனோட வாழ்ற பாக்கியம் கிடைக்கும். இந்த ஒருமுக ருத்ராட்சம் மனித வாழ்க்கையில எந்தெந்த பிரச்சனைகள்ல இருந்து வெளிவர உதவி செய்யும்? மனக்குழப்பம், பயம், கவலை, தியானத்துல ஒருமுக கவனம் இல்லாமை, ஆன்மீக வளர்ச்சிகள்ல உள்ள தடைகளையும் தவிடு பொடியாக்கும். சந்நியாசிகள், சிவபக்தர்களால ரொம்பவும் மதிக்கப்படக்கூடிய ருத்ராட்சம் ஆகும். சிவன் சொல்றாரு, ஒருமுக ருத்ராட்சம் இருக்கும் இடத்தில் லட்சுமி தேவி வாசம் செய்வார். அதாவது செல்வம் பெருகும், துன்பங்கள் விலகி போகும், தொல்லைகள் அழியும், நினைத்த காரியங்கள் நிறைவேறும். யார் யார் இந்த ஒருமுக ருத்ராட்சத்தை அணியலாம்? ஆண்கள், பெண்கள், சந்நியாசிகள், கிரகஸ்தர்கள்னு எல்லோருமே அணியலாம். மனசுல பக்தியோட அணிய வேண்டும். இந்த ருத்ராட்சத்தை எப்படி அணியலாம்? இத தலையிலோ அல்லது கழுத்திலோ அணியலாம். அணியும் போது பஞ்சாட்சர மந்திரமான ஓம் நம சிவாய சொல்லலாம். இந்த ருத்ராட்சம் ரொம்ப ரேரா கிடைக்கிறதுனால நிறைய போலி ருத்ராட்சங்கள் சில இடங்கள்ல விற்கப்படுது. அதனால ஒருமுக ருத்ராட்சத்தை ரொம்ப கவனமா தேர்ந்தெடுங்க. உண்மையான ஒருமுக ருத்ராட்சத்துல இயற்கையான ஒரே ஒரு கோடு இருக்கும். பளபளப்பாகவும் உறுதியோடையும் இருக்கும். அவ்வளோ ஈஸியா உடைஞ்சு போகாது. ஒருமுக ருத்ராட்சத்துல இருக்கிற ஒரு கோடு ஒன்றை, அதாவது ஒரே பரம்பொருளான சிவனை குறிக்குது. சிவபெருமான் என் ரூபமான இந்த ருத்ராட்சத்தை நம்பிக்கையோட அணிஞ்சவங்க என்னை விட்டு பிரிய மாட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. அதனால ஒருமுக ருத்ராட்சம் ஒரு சாதாரணமான மணி இல்ல, சிவனே நம்மளோட இருக்கிறதுக்கான அடையாளம், மோட்சத்தோட வாசல், சிவனோட கருணை. ஓம் நம சிவாய்.